வீசிங் ப்ராப்ளம், ஆஸ்துமா கம்ப்ளைண்ட் உள்ளவங்க இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த மருத்துவ முறையை பயன்படுத்தினீங்கன்னா இப்போ நமக்கு இந்த மாசி மாதம், அதாவது மார்கழி தை மாசி வரலுமே உங்களுக்கு முன்பனி பின்பனி காலங்களில் அவங்களுக்கு மூச்சு திணறல் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு நிறையா இருக்குது. பனியோட அடர்த்தி ஜாஸ்தியாக இருக்கும். பனியில் பட்டு வர காற்றை சுவாசம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்படி இந்த மூச்சு திணறல் நமக்கு இந்த வீசிங் ப்ராப்ளத்தில் உள்ளவங்களுக்கும் ஆஸ்துமா கம்ப்ளைண்ட் உள்ளவங்களுக்கும் இப்போ சொல்லக்கூடிய இந்த எளிமையான மருத்துவ முறையாக வீட்டிலேயே தயார் பண்ணி அவங்க தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாசி மகா சிவராத்திரி முடிஞ்சு பனியோட அடர்த்தித்தன்மை, காற்றோட அடர்த்தித்தன்மை முடிகிற வரலும் மூச்சு திணறலும் அவங்களுக்கு வீசிங் கம்ப்ளைண்ட்னால் வர எந்தவித பாதிப்பும் இருக்காது. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல திப்பிலி ஒரு 50 கிராம் வாங்கிக்கோங்க. ஒரு 10 கிராம் நீங்கள் கிராம்பு, நாட்டு கிராம்பாக வாங்கிக்கோங்க. அடுத்தது ஒரு 50 கிராம் அதிமதுரம். இது கிராம்பு பொடி. இப்போ இது கூட நீங்கள் ஓமம் ஒரு 50 கிராம் சேர்த்து, அதிமதுரத்தை மட்டும் பவுடராக வாங்கிக்கோங்க. இந்த 3 ஓமம், திப்பிலி, கிராம்பு 10 கிராம் எல்லாத்தையும் சேர்த்து நெய் விட்டு வறுத்து இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொடியை வெந்நீரில் போட்டு குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா, தொடர்ந்து உங்களுக்கு எப்போல்லாம் தண்ணி தாகம் இருக்குதோ அப்போல்லாம் இந்த மாதிரி ஒரு சிட்டிகை எடுத்து வெந்நீரில் போட்டு நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரத்தம் எப்போதுமே சூடாக இருக்கும். கபம் கட்டாது, கோலை உள்ளே சேராது. நுரையீரலுக்கு பிரச்சனை இல்லாமல் சுவாசம் பண்ணுறது மிக எளிதாக இருக்கும். காற்றுல பனி எவ்வளோ அடர்த்தி தன்மையாக வந்தாலுமே இந்த பொருள்கள்லாம் உடம்பு ஹீட்டாகவே வச்சுருக்கோம். ரொம்ப அதிகமாக பயன்படுத்திங்கன்னா உடம்பு சூடு பிடிச்சிக்கும். சூட்டு உடம்புக்காரங்க வெந்நீருக்கு பதிலாக பாலில் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வீசிங் ப்ராப்ளம் மற்றும் ஆஸ்துமா கம்ப்ளைண்ட் உள்ளவங்களுக்கு இந்த பனிக்காலத்துக்கு ஒரு அற்புதமான மருத்துவ முறை இது. இதை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.